bilingual e-lectures for diploma students, subject electrical drives and control for mechanical engineering students, unit 4 la vandu logic gates, lecture series number 20. Logic gates nu pathinga digital circuits operates on binary signals. Binary ingrappa 0 and 1. The binary signal contains only two voltage levels. One vandu low voltage a irukalam illa high voltage. 0 va irukalam illa 1 a irukalam. Most of the digital system, they have the low voltage level of 0 volt and high voltage level of 5 volt. The 0 volt namba vandu enava eduthikalam na 0 nu eduthikitona, the 5 volt namba 1 volt appdin eduthikalam. They are represented by binary numbers 0 and 1. Most of the digital systems are built up using logic gates. The logic gates moolam na the 0 and 1 the signal namba realize pandrom. If you see the definition of a logic gate is an electronic circuit which makes logical decisions. It has one or more. Logical ah vandu decision edukkaradhukku the logical decisions edukka the logic gates namba use pandrom. Inputs, one or more inputs and one output. Input pathinga the logic gates la namba one alladhu more, two or three inputs namba kudukalam. Output paatha one output irukku. The output signal appears only for certain combination of input signal. Sila combinations la dhaan namakku vandu output signal namakku kadaikudhu. Logic gates are used to implement boolean function. Boolean algebra nu irukku andha boolean function la nammala vandu realize pandrathukku namma the logic gates dhaan namakku useful ah irukku. Idhila pathinga positive logic onnu irukku negative logic. Digital system works on binary numbers. Binary numbers, as I said earlier, it is 0 and 1, it represents two voltage levels. 0 ngiradhu ipo namba 0 voltage eduthukalam, 5 voltage 1 nu eduthukalam. Idhu vandu positive logic la pathina more positive voltage of two voltage levels. Ipo rendu voltage level irukku, adhula edhu vandu adhigamana voltage level o adha vandu namba vandu positive eduthukrom, adhu high, it will represent it as a number 1. And the more negative voltage is represented by the number 0. That is, if you see example, 5 volt DC vandu namba logic 1 nu represent pannona, 0 volt DC vandu we represent logic 0. Majority of the digital system works in positive logic. Digital displays irukku, digital nammaloada combination circuits la ellame pathinga positive logic la work agudhu. Negative logic, the more negative voltage of the two voltage level represents the number 1. And the more positive voltage represents the number 0. Now, the positive logic is reverse. Plus 5 voltage DC logic 0. 0 volt DC represents where logic 1. Now, more negative voltage. More negative voltage of the 2 voltage level. 2 voltage level. That is the negative voltage level. That is the number 1. Negative logic. Whereas more positive voltage, it represents the number 0. So that is plus 5 volts, namba vandu logic 0 va eduthukrom, 0 volt logic 1 eduthukrom. So the representation of positive logic and negative logic, we can show it like this. Here logic 1, adu vandu positive logic la logic 1, logic 0. 1 வந்து high voltage சொல்றோம், logic 0 வா low voltage சொல்றோம், that is in positive logic. Whereas if you take us in negative logic, logic 0 வந்து high voltage, logic 1 வந்து low voltage சொல்றோம். So இதுதான் இங்க கொடுத்திருக்காங்க, பாத்தீங்கன்னா logic is 0, இங்க 1. So this is logic, positive logic. Whereas if you take here, the 0 volt irukkudhu, logic 0, logic 1, idhu high voltage, idhu low voltage solranga. So if you take 0 as the high voltage and low voltage, here is a 1 as the negative, in the negative logic. The different types of gates are detailed. Okay, there are 7 basic logic gates: AND, OR, NOT,
NAND, NOR, XOR and XNOR. So these are all basic logic gates. AND gate pathinga, AND gate has two or more input signal and one output signal. So logic operation pathinga, AND gate has a high output only if all its inputs are high. It is known as all or nothing gate. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஆல் ஆர் நத்திங் கேட், பிகாஸ் த அவுட்புட் இஸ் ஹை ஒன்லி இஃப் ஆல் த இன்புட்ஸ் ஆர் ஹை. நீங்கள் அந்த ஹை அவுட்புட் இதை அண்டு கேட்டை எப்படி சொல்லலாம்னா ஒரு சீரீஸ் ஆப்ரேஷனாக சொல்லலாம். இப்போ ரெண்டு ஒரு சர்க்கியூட்டில் ரெண்டு ஸ்விட்சு சீரீஸில் கனெக்ட் பண்ணியிருக்கப்ப ரெண்டு ஸ்விட்சுமே ஆனாக இருந்தால் தான் ஒன் லைட் எரியும். ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இந்த அண்டு கேட் ஆப்ரேஷனை சொல்லலாம். ஸோ இதோட This is the symbol, இதான் இதோட சிம்பிள், அண்டு கேட்டோட சிம்பிள். ஸோ ஏபிங்கிற இன்புட்டு அண்டு கேட்டில், திஸ் இஸ் த அவுட்புட். ஸோ இன்புட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ கொடுக்குறீங்க, ஏக்கும் ஜீரோ பிக்கும் ஜீரோ இருக்கப்போ ஒய் அவுட்புட்டை பார்க்குறப்ப ஜீரோ தான். ஸோ இவன் யூ கிவ் ஏ இன்புட் ஜீரோ பிக்கு ஒன்று கொடுக்குறப்ப அவுட்புட் வந்து அவுட்புட் அப்பையும் ஜீரோ தான், பிகாஸ் ஒய் ஈக்குவல் டு ஏ டாட் பி. ஸோ மல்டிப்ளிகேஷனில் வருது, ஏ வந்து ஒன்னாக இருக்கப்ப பி ஜீரோவாக இருக்கப்ப உங்களோட அவுட்புட் எகெயின் இட் இஸ் ஜீரோ. எப்போ கிடைக்குதுன்னா ஏ இன்புட்டும் ஒன் பி இன்புட்டும் ஒன்றாக இருக்கப்ப தான் இதோட அவுட்புட் வந்து ஒன்றாக இருக்குது. அதை தான் நம்ம சொல்கிறது ஆல் ஆர் நத்திங். எல்லாம் ஆல், ஆல்ன எல்லாமே ஒன்றாக இருந்தால் தான் யூ ஆர் கெட்டிங், அதர்வைஸ் நத்திங் எதுவுமே கிடைக்காது இந்த அண்டு கேட்டில். So the Boolean equation of AND AND gate is Y equal to A dot B. This is the Boolean expression. You say this as a dot. The pulli is a dot. So the AND operation is A dot B. That is the number. Second gate is OR gate. The OR gate has two or more input signals and one output signal. Logic operation is high output. It is known as any or all gate. Any or all gate because the output is high when any one of its input or all inputs are high. இதோட electrical equivalent சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு parallel operation, ஒரு parallel switches சொல்லலாம். ஸோ எது எது ஒன்று ஆப்ரேட் பண்ணாலும் உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும், அதுதான் OR gate. இதோட ட்ரூத் டேபிள் பார்த்தீங்கன்னா this is a symbol of OR gate. A, B, இன்புட்டு ஒய் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி. ஸோ அடிஷன் ஆப்ரேஷன். ஸோ எது எதிலாவது ஒன்றில் வந்து சிக்னல் இருந்தால் கூட இன்புட் கொடுத்து இருந்தால் கூட தென் யூ வில் கெட் த அவுட்புட். ஸோ ஏ ஜீரோவாக இருக்குது பி ஜீரோவாக இருக்கப்போ யூ வில் கெட் அ ஜீரோ அவுட்புட். ஏ ஜீரோ பி ஒன் ஒய் ஈக்குவல் டு ஒன், ஏ ஒன் பி ஜீரோ ஒய் ஈக்குவல் டு ஒன், ஏ ஒன் பி ஒன் ஒய் இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு ஒன். ஸோ இதோட பூலியன் ஈக்குவேஷன் ஆஃப் OR கேட் பார்த்தீங்கன்னா Y ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி. வேற நம்ம அண்டு கேட்டில் பார்த்தீங்கன்னா ஏ டாட் பின்னு வந்துச்சு, ஆர் கேட்டில் ஏ ப்ளஸ் பி. ஸோ ஏ ப்ளஸ் இஸ் யூஸ் டு ஷோ தர் ஆர் ஆப்ரேஷன். நெக்ஸ்ட் இஸ் அ நாட் கேட். நாட் கேட் வந்து ஒன்று ஒரே ஒரு இன்புட் தான் சிக்னல் கொடுக்குறோம், ஒரு அவுட்புட் சிக்னல் கொடுக்குறோம். இட் இஸ் ஸோ கால் பிகாஸ் த அவுட்புட் இஸ் நாட் த சேம் அஸ் இன்புட். இதோட லாஜிக் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்வெர்ட் ஆகிடும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ இன்புட்டில் என்ன கொடுக்குறீங்க அது அவுட்புட்டில் வந்து அப்படி இன்வெர்ட்டட் வேர்ஷன் ஆஃப் த இன்புட் இருக்கும். இட் இஸ் ஆல்சோ நோன் ஆஸ் அன் இன்வெர்ட்டர். இதில் நாட் கேட்டை நம்ம இன்வெர்ட்டராக சொல்கிறோம். த சிம்பிள் ஆஃப் த கேட், நாட் கேட் ட்ரூத் டேபிள் இஸ் ஷோன் ஹியர். இந்த நாட் கேட் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அன் இட்ஸ் லைக் அன் இன்வெர்ட்டர். இப்போ இங்கே இங்கே வந்து ஜீரோ கொடுத்தீங்கன்னா அவுட்புட்டில் ஒன்று கிடைக்கும், இங்கே ஏல ஒன்று கொடுத்தீங்கன்னா அவுட்புட் வந்து ஜீரோவாக கிடைக்கும். ஸோ ஏ இது ஏ பார் இன்வெர்ட்டர். So the Boolean equation of NOT gate is Y equal to A. So input பார்த்திங்கனா A வந்து 0 வாருக்கிறப்ப Y equal to 1. A வந்து 1 வாருக்கிறப்ப Y equal to 0. So the bar over the top is used to show the NOT operation. A அப்படி குடுக்கிறாங்க, top குடுக்கிறாங்கனா this is to show the NOT operation. So அப்படி invert ஆயிருது. The next gate is NAND gate. The NAND gate has two or more input signals and one output signal. NAND gate is a complement of AND gate. AND gate oda complement. It is obtained by connection a NOT gate in the output of AND gate as shown. Neenga pathinga indha edathila
இது ஒரு அண்டு கேட்டு, இந்த அண்டு கேட்டில் இங்கே ஒரு நாட் கேட் கனெக்ட் பண்ணிட்டா அதுதான் நாண்ட் கேட். ஸோ வென் யூ ட்ரா திஸ், ஸோ இது ஏ பி அவுட்புட் ஒய், இது ஒரு நாண்ட் கேட்டு, இங்கே நீங்கள் ஒரு நாட் கேட் கனெக்ட் பண்ணுறீங்க. ஸோ திஸ் இஸ் ஏ நாட் கேட், அண்ட் கேட், நாட் கேட். ஸோ இந்த அவுட்புட்டு இங்கே இதுதான், we call this combination as a NAND. NAND gate. So A multiplied by A dot B Y equal to A dot B dot show. So this is the output. 0-னா 1, 1-னா 0. ஸோ இட்ஸ் நாட் கேட் ஆப்ரேஷன். நாண்டு வந்து இந்த அண்டு அண்டு எந்த கேட்டோடையும் நம்ம அந்த நாட் கேட்டை இன்வெர்ட் பண்ணிட்டோம்னா தட் வில் பிகம் நார் கேட், நாண்ட் கேட். இப்போ ஒரு காமனாக இருக்கிற அண்டு கேட் ஆர் கேட்டுக்கு அதோட அவுட்புட்டில் வென் யூ ஆட் ஒன் நாட் கேட் தென் யுவர் அவுட்புட் த வாட் எவர் த அவுட்புட் கம்மிங் இந்த ஒய்யை வருது, இந்த ஒய் காம்ப்ளிமெண்ட் ஆகிடும் இங்கே. ஸோ இட் இஸ் ஸோ தட்ஸ் ஒய் இட்ஸ் கால்ட் அஸ் த காம்ப்ளிமெண்ட், நான் கேட்டுங்கிற அண்டு கேட்டோட காம்ப்ளிமெண்ட். த அவுட்புட் ஆஃப் நான் கேட் இஸ் ஹை இஃப் எனி ஆஃப் த இன்புட்ஸ் ஆர் லோ. த சிம்பிள் இஸ் அன் அண்ட் கேட் வித் அ சிம்பிள் ஸ்மால் சர்க்கிள் ஆன் த அவுட்புட், த ஸ்மால் சர்க்கிள் ரெப்ரசன்ட்ஸ் த இன்வர்ஷன். இப்போ இதை வந்து நீங்கள் வேறு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இதே இதை வந்து இப்படி ஒரு பபுள் போட்டு கொடுத்துட்டாலே இது வந்து நாட் கேட் ஆயிடுது. ஸோ இது வந்து இப்படி ஒரு பபுள் கொடுத்து இன்னொரு டயக்ராம் போடலாம். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக போடணும்னு அவசியம் இல்லை. பபுள் போடுறப்பே தட் ஷோஸ் அ ஸ்மால் சர்க்கிள் அண்ட் த அவுட்புட், தி ஷோ சர்க்கிள் ரெப்ரசன்ட் த இன்வர்ஷன். ஸோ ஏபி the symbol of two input NAND gate and truth table is shown in the figure. So idu dhaan the NAND gate, AB output vandu AB bar. Ipa A 0 va irukku B 0 va irundha output enna AB bar ngirappa 1 0 and 1. A 0 va irukku B 1 a irukapiyum output 1 kadaikudhu. 1 0 1 A 0 பி ஒன்னாக இருக்கப்போ ஒன்றும் கிடைக்குது. அதே மாதிரி ஏ ஒன்றும் பி ஜீரோவாக இருக்கப்போ ஒன்று தான் கிடைக்குது, ரெண்டும் கிடைக்குது. ஒன் ஏ ஒன்னாக இருக்குது பி ஒன்றாக இருக்கப்போ ஒரு அவுட்புட் இஸ் கோயிங் டு பி ஜீரோ பிகாஸ் இட்ஸ் காம்ப்ளிமெண்டட், அவுட்புட் இஸ் காம்ப்ளிமெண்டட். ஸோ ஜீரோ ஜீரோங்கிறப்ப அவுட்புட் வந்து ஜீரோ தான் கிடைக்கும். ஸோ பட் இட் இஸ் காம்ப்ளிமெண்டட். த ஆர் கேட் ஹேஸ் டூ மோர் இன்புட் அண்ட் சிக்னல்ஸ். ஒரு லாஜிக் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆர் கேட் வந்து ஹை அவுட்புட் இருக்குது. வென் எனி ஒன் ஆஃப் த இன்புட் இஸ் ஹை, எனி ஆர் ஆல் கேட். ஸோ இந்த ஆர் கேட்டோட நீங்கள் ஒரு நாட் கேட் ஆட் பண்ணுறப்ப எக்ஸ்ஆர் கேட் ஆகிடுது. இந்த ஆர் கேட்டோட நீங்கள் ஒரு கேட் ஆட் பண்ணுறப்ப யூ வில் கேட் எக்ஸ்ஆர் கேட். திஸ் இஸ் த நார் கேட். ஸோ வென் யூ ஆட் த ஆர் கேட் with NOT gate, so you are getting XOR gate. இத சிம்பிளிஃபைடு பார்த்தீங்கன்னா we can put on bubble, bubble போட்டு AB ஏ ப்ளஸ் பி, ஆக்சுவலி இதோட காம்ப்ளிமெண்ட். ஸோ த பபிள் ரெப்ரசன்ஸ். ஸோ த நார்கேட் ஹேஸ் டூ ஆர் மோர் இன்புட் சிக்னல்ஸ் அண்ட் ஒன் அவுட்புட் சிக்னல். நார்கேட் இஸ் ஏ காம்ப்ளிமெண்ட் ஆஃப் ஆர் கேட். இட் இஸ் அப்டைன் பை கனெக்டிங் எ நார் கேட் இன் த அவுட்புட் ஆஃப் அன் ஆர் கேட் அஸ் ஷோன் இன் திஸ் ஃபிகர். நார் கேட்ஸ் இஸ் ஹை ஒன்லி வென் ஆல் இட்ஸ் இன்புட்ஸ் ஆர் லோ. இஃப் எனி ஆஃப் த இன்புட் இஸ் ஹை, த அவுட்புட் இஸ் லோ. அதோடைய இன்புட்ஸ் எல்லாம் லோவாக இருக்கிறப்ப
அதோட நார் கேட்டோட அவுட்புட் வந்து ஹையாக இருக்குது. இன்புட் ஹையாக இருக்கப்போ அவுட்புட் வந்து லோவாக இருக்குது. ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. இன்புட் லோவாக இருக்கப்போ அவுட்புட் வந்து ஹையாக இருக்குது, இன்புட் வந்து ஹையாக இருக்கா அவுட்புட் லோவாக இருக்குது. தென் எக்ஸ்ஆர் கேட். த எக்ஸ்ஆர் கேட் கண்டெயின்ஸ் டூ ஆர் மோர் இன்புட்ஸ் அண்ட் ஒன்லி ஒன் அவுட்புட். ஸோ த எக்ஸ்ஆர் கேட்ஸ் கிவ்ஸ் அ ஹை அவுட்புட் வென் போத் த இன்புட்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட். எக்ஸ்ஆர் கேட்ஸ் கிவ் எ லோ அவுட்புட் வென் போத் த இன்புட்ஸ் ஆர் ஐடென்டிக்கல். போத் இன்புட்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறப்ப என்னாகுது, ஹை அவுட்புட் கொடுக்குது. ரெண்டும் ஐடென்டிக்கல் ஒரே மாதிரியாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா லோ அவுட்புட் கொடுக்குது. எக்ஸ்ஆர் கேட்ஸ் வந்து போத் த இன்புட்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஹை அவுட்புட், பட் வென் இட் இஸ் ஆஃப் ஐடென்டிக்கல் சேமாக இருக்கப்ப லோ அவுட்புட் கொடுக்குது. இதுதான் எக்ஸ்ஆர் கேட்டு. பூலியன் எக்ஸ்ப்ரெஷன் பார்த்திங்கன்னா இதோட இப்போ ஏ பி இது ரெண்டும் போத்த இன்புட்ஸ் வந்து சேமாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஜீரோ, ஜீரோ ஒனில் இருக்கப்போ ஒன், ஒன் ஜீரோ இருக்கப்போ ஒன் ஒன், ஒன் ஒன்ங்கிறப்ப ஜீரோ. ஸோ திஸ் ஏ எக்ஸ்ஆர் கேட். ஸோ திஸ் இஸ் அ லாஜிக் டயக்ராம். ரெண்டு நேட் கேட், இது ஒரு அண்டு கேட், ஆர் கேட். தென் எக்ஸ்நார். எக்ஸ்நார் கேட் கண்டெயின்ஸ் டூ ஆர் மோர் இன்புட்ஸ் அண்ட் ஒன்லி ஒன் அவுட்புட் இஸ் அ காம்ப்ளிமெண்ட் ஆஃப் எக்ஸ்ஆர் கேட். எக்ஸ்நார் கேட் கிவ்ஸ் அ ஹை அவுட்புட் வென் போத் த இன்புட்ஸ் ஆர் ஐடென்டிக்கல். எக்ஸ்நார் கேட் கிவ்ஸ் லோ அவுட்புட் வென் போத் த இன்புட்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட். ஸோ இஃப் யூ சீ த திஸ் இஸ் த சிம்பிள். தென் வில் சி அபவுட் யூனிவர்சல் லாஜிக் கேட்ஸ். இப்போ நம்ம கேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், ஆர் கேட், அண்டு கேட், நாட் கேட், எக்ஸ்ஆர் கேட், எக்ஸ்நார் கேட் எல்லாம் பார்த்தோம். இப்போ அது மாதிரி யூனிவர்சல் லாஜிக் கேட்ஸுங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏ யூனிவர்சல் லாஜிக் கேட் இஸ் எ லாஜிக் கேட் தட் கேன் பி யூஸ் டு கன்ஸ்ட்ரக்ட் ஆல் அதர் லாஜிக் கேட்ஸ். இப்போ ஒரு ரெண்டு கேட்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், மற்ற எல்லா கேட்ஸு சர்க்கியூட்டையும் நம்ம வந்து ரிக்அப் பண்ணலாம், நம்ம வந்து ஃபார்முலேட் பண்ண முடியும், சர்க்கியூட்டை வந்து நம்ம உருவாக்க முடியும் பை யூஸிங் யூனிவர்சல் கேட். இந்த யூனிவர்சல் கேட்டுங்கிறத வச்சுட்டு வி கேன் கன்ஸ்ட்ரக்ட் த என்டையர் அதர் சர்க்கியூட்ஸ். ஸோ நாண்ட் கேட்டு, நாண்ட் கேட் அண்ட் நார் கேட் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாண்ட் கேட் அண்ட் நார் கேட் ஆர் யூனிவர்சல் கேட்ஸ். ஸோ நாண்ட் கேட் இது யூனிவர்சல் கேட்ஸ் வச்சுட்டு நம்ம மற்ற கேட்ஸை ரியலைஸ் பண்ணிடலாம். அண்டு கேட் வெறும் நாண்ட் கேட்டை யூஸ் பண்ணி அண்டு கேட்டை பில்ட் பண்ணலாம், ஆர் பண்ணலாம், நாட்டை கேந்த பில்ட் பண்ணலாம். ஸோ திஸ் இஸ் அ ரியலைசேஷன் ஆஃப் நாட் கேட். டூ இன்புட்ஸ் ஆஃப் நாண்ட் கேட் ஆர் டைட் டுகெதர் அட் அவுட்புட் அட் த இன்புட் ஏ இஸ் அப்ளைட். பார்த்திங்கன்னா இது ஒரு நாண்ட் கேட். டூ இன்புட்ஸ் ஆஃப் நாண்ட் கேட் ஆர் டைடு டுகெதர் அந்த இன்புட் ஏ இஸ் அப்ளைட். இது இங்கே இருக்கிற இந்த இன்புட் ஏ, இந்த ரெண்டு இன்புட்டுமே என்ன பண்ணிட்டோம், நம்ம காமனாக டைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு இன்புட் கொடுக்குறோம். ஸோ ஏ டாட் ஏ காம்ப்ளிமெண்ட் பார்த்திங்கன்னா எகெயின் இட்ஸ் ஏ காம்ப்ளிமெண்ட். இட் கிவ்ஸ் ஏ இன்வெர்ட் பண்ணால் என்ன வரும், ஏ டேஷ் கிடைக்கும், அதான் அந்த பபுள். ஸோ டூ இதை வச்சு என்ன கிடைச்சிது, நம்ம ஒரு நாட் கேட்டை வந்து நம்ம செய்ய முடியுது. ஸோ யூஸிங் எ நாண்ட் கேட் வி ஆர் ஏபிள் டு ரியலைஸ் எ, அதோட இன்புட்டை வந்து நம்ம மாடிஃபை பண்ணுறப்ப வி ஆர் ஏபிள் டு ரியலைஸ் எ நாட் கேட். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்புட் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஏ டாட் ஏ தட் இஸ் ஈக்குவல் டு ஏ. ரியலைசேஷன் ஆஃப் அண்டு கேட். இப்போ ஒரு நாண்ட் கேட்டை வச்சுட்டு பார்த்திங்கன்னா அண்டு கேட் இஸ் ரியலைஸ்டு பை யூஸிங் த காம்பினேஷன் ஆஃப் நாண்ட் கேட் அண்ட் நாட் கேட். ஸோ இங்கே ஏபி இன்புட் கொடுக்குறாங்க, அதோட அவுட்புட் வந்து காம்ப்ளிமெண்ட் இங்கே கிடைக்கிது. ஸோ இங்கே வந்து அதோட காம்ப்ளிமெண்ட்டை இந்த ரெண்டு இன்புட்டையும் நம்ம ஷார்ட் பண்ணிவிட்டு ஒரே இன்புட் ஆகி கொடுக்குறப்ப வி ஆர் கெட்டிங் ஏபி. ஸோ வி ஆர் கெட்டிங் எகெயின் இந்த சேம் ஏபி, ஏ டாட் பிங்கிறத இந்த அண்டு கேட்டை நம்ம ரியலைஸ் பண்ணிடுறோம். ஸோ இன்புட் ஏ அண்ட் பி ஆர் அப்ளை டு ஃபஸ்ட்டு நாண்ட் கேட். த அவுட்புட் ஆஃப் த ஃபஸ்ட்டு நாண்ட் கேட் இஸ் ஏ டாட் பி. த செகண்ட் நாண்ட் கேட் இஸ் யூஸ்ட் அஸ் அ நாட் கேட். இது வந்து நாட்டாக யூஸ் பண்ணுறோம், இது வந்து நாண்ட் கேட்டாக யூஸ் பண்ணுறோம். The output of NAND gate is A dot B that is equal to same we are getting the using these two gates. NAND gate ரெண்டை மட்டுமே யூஸ் பண்ணி நம்மளால் ஒரு அண்டு கேட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுது. So that's why it's called as universal gate. Realization of OR gate.
So OR gate can be realized using 3 NAND gates. 3 NAND gates irundha dhaan namba OR gate realize panna mudiyum. 2 NAND gates are used as NOT gates. Idha pathinga indoda rendu inputume namba short panni ore input ah kudukrom. Ingeyum AB ye vandu pathinga single input ah kudukrom. Kuduthittu again it is given to a NAND gate. So A complement B complement it gives A plus B. The 2 NAND gates are used as NOT gates. They provide the output A complement, P complement for the inputs A and B respectively. The output of these NAND gates again enna va irukum A complement B and they are given as input of third NAND gate kuduthaachu. So we get a output A plus B. So output of the third gate NAND gate is A dot B by using De Morgan's theorem A dot B equal to A plus B. So we are realizing the OR gate. Then NOR gate as universal gate and OR NOT. But number NAND gate patho universal gates rendu NAND gate and NOR gate are two gates as universal gates. NAND gate vachi namma matha AND gate, OR gate, NOT gate ella eppadi realize pandradhu paathom. Ipa NOR gate vachi NOR AND OR NOT vachi the gates vandu using NOR gate we can realize. Realization of NOT gate. So, in the NOR gate pathingna, NOR gate oda input vandhu nam pannirukkoon, nam one aki ena kuduthirukkoon, complement A kuduthirukkoon, short panni. So, it gives A plus A whole dash. So, it gives A dash. So, we are realizing A kudukkurappa, inga A invert aayi varudhu. So, A complement. The two inputs of NOR gate are tied together and the input A is applied. The output expression of NOR gate is equal to A plus A equal to A. Realization of AND gate. Ipa NOT gate vandu NOR gate use panni eppadi realize pandradhu paathom. Ipa AND gate vandu eppadi vandu NOR gate use panni pannalam. Idhu oru NOR gate. NOR gate ngirappa OR gate plus NOT rendu sendu dhaan NOR gate. So indha NOR gate vandu again the input vandu short panni complement ah kudukrom inge ingiyum short pandrom so inge output vandu adoda complements ah kadaikudhu indha rendu output ay vandu we are giving to again a NOR gate A complement plus B complement adoda whole complement it gives AB so NOR gate use panni AND gate eppadi realize pandradhu adhu dhaan indha circuit so they provide the inputs ipa AB ingirappa indha inputs A dot B ingiradha இந்த ஒரு கேட்டை வந்து யூசிங் த NOR கேட் யூனிவர்சல் கேட் யூஸ் பண்ணி வி ஹவ் ரியலைஸ்ட் ரியலைசேஷன் ஆஃப் AND கேட் இப்போ வந்து NOR கேட் யூஸ் பண்ணி AND கேட் பார்த்தோம் NOT கேட் பார்த்தோம் அடுத்தது ரியலைசேஷன் ஆஃப் OR கேட் OR கேட்டுங்கிறப்ப வி ஆர் யூசிங் டூ காம்பினேஷன் ஆஃப் ஆர் NOR கேட்டுங்கிறது என்ன இட் இஸ் எ NOR கேட் அஸ் வெல் அஸ் த NOT கேட்டாக இதை நம்ம மாற்றிக்கிறோம் So, when you short the two inputs, we combine panni kudukkurappa adu NOT gate aayidudhu. So, input A and B are applied to the first NOR gate. Adoda complement eduthittu namba adu rendu input signal ore input signal ah kudukkurappa we are getting A plus B. For OR gate vandha namba realize pannirom. Using NOR gate, we are realizing the OR gate. The second NOR gate is used as a NOT gate. Idhu vandha NOT gate ah use pandrom. So A dot B, A input signal B kudukkurappa OR gate la A plus B adhaan boolean expression. So idhu varaikku namma enna paathona nammaloada logic gates vandu evlo oru important ah irukku. The logic gates vandu namma many of the circuits la decision edukkuradhukku namakku logic gates dhaan use ah irukku. The logic gates la neraiya automatic functions la combinational logical sequential circuits la logic gates namma indha gates dhaan fundamental units ah irukku. இப்போ சிஎன்சி ஆப்ரேஷன்ஸ் மாதிரி மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிறப்ப அதிலெல்லாம் இந்த லாஜிக் கேட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அதோட ஃபண்டமெண்டல் பார்த்திங்கன்னா டெசிஷன் லாஜிக்கலி இட் டேக்ஸ் அ டெசிஷன் இப்போ ஜீரோவாக இருந்தால் அது ஒரு டிசிஷன் எடுக்குது இல்லை ஒன்னாக இருக்கிறப்ப ஒரு டிசிஷன் எடுக்குது ஸோ அதை லாஜிக்கல் இந்த அந்த ஆப்ரேஷன் டிசிஷன் எடுக்கிறதுக்கு நம்ம லாஜிக் கேட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸோ இந்த செஷனில் நம்ம என்னென்ன பார்த்தோன்னா ஃபோர்த் யூனிட்டில் வந்து ரெக்டிஃபையர்ஸ் பார்த்தோம் ரெக்டிஃபையர்ஸ் வந்து ஹாஃப் வே ரெக்டிஃபையர் ஃபுல் வே ரெக்டிஃபையர் பார்த்தோம் அப்புறம் ஃபில்டர்ஸ் பார்த்தோம் ரெகுலேட்டர்ஸ் பார்த்தோம் ரெகுலேட்டர்ஸில் வந்து
ரெகுலேட்டட் பவர் சப்ளை பார்த்தோம். அதுக்கப்புறம் அதில் ஐசி வோல்டேஜ் ரெகுலேட்டர்ஸ்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் எஸ்எம்பிஎஸ் ஸ்விட்ச்டு மோடு பவர் சப்ளை பார்த்தோம். ஸ்விட்ச்டு மோடு பவர் சப்ளை கற்றுக்கப்புறம் யூபிஎஸ் அன்இன்டரப்டட் பவர் சப்ளை, அதில் ஆன்லைன் யூபிஎஸ் ஆஃப்லைன் யூபிஎஸ் பார்த்தோம். அப்புறம் இன்வெர்ட்டர்ஸ், இன்வெர்ட்டர்ஸ்க்கு அப்புறம் டிஸ்பிளே டிவைசஸ், டிஸ்பிளே எல்இடி டிவைஸ் அண்ட் எல்சிடி டிவைசஸ், அதுக்கப்புறம் லாஜிக் கேட்ஸ். லாஜிக் கேட்ஸில் வந்து அண்டு ஆர் நாட், அதுக்கப்புறம் எக்ஸ்என்ஆர் எக்ஸ்ஆர் அதெல்லாம் பார்த்தோம். யூனிவர்சல் லாஜிக் கேட்ஸ், நாண்ட் அண்ட் நார் கேட்ஸ், நாண்ட் அண்ட் நார் தான் யூனிவர்சல் லாஜிக் கேட்ஸ். அதன் நாண்ட் அண்ட் நாரையும் வச்சு மற்ற எல்லா கேட்ஸும் எப்படி ஆர் அண்ட் நாட் கேட்ஸை பில்ட் பண்ணுறது தான் யூனிவர்சல் லாஜிக் கேட்ஸ் பற்றி பார்த்தோம் நம்ம. தேங்க்யூ.